Hello my dear friends, இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நீதித்துறையிலிருந்து வந்திருக்கின்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர், சம்பளம் ஏற்றுமுறை, காலி பணியிடை எண்ணிக்கை, கல்வி தகுதி, வயது வரம்பு, தேர்வு கட்டணம், தேர்வு செய்யும் முறை உள்ளிட்ட விவரங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரையும் பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள் போகலாம். நோட்டிஃபிகேஷன் டேட்டு பார்த்தீங்கன்னா 18 ஏப்ரல் 2001 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த் எக்ஸ்டெண்ட் பண்ணி 9 ஜூலை 2021 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஆன்லைன் வழியாக மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். தேர்வு கட்டணமும் ஆன்லைன் வழியாக மட்டும்தான் நீங்கள் செலுத்த வேண்டும். பதவியின் பெயர் சுகாதார பணியாளர் மற்றும் தூய்மை பணியாளர் வேகன்சி 5 கொடுத்துருக்காங்க. காவலர் வேகன்சி 15, இரவு காவலர் மற்றும் மசாஜ் வேகன்சி 6, துப்புரவு பணியாளர் வேகன்சி 10, மசாஜ் வேகன்சி 10. சம்பளம் ஏற்றுமுறை பார்த்தீங்கன்னா லெவல் 1ல் கொடுத்துருக்காங்க. 15,700 முதல் 50,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்துடைய இதர படிகளும் உண்டு. ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நம்பர் 3ஆவதாக பார்க்க போகிறது கல்வி தகுதி, தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். நம்பர் 4ஆவதாக பார்க்க போகிறது வயது வரம்பு. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி 18 வயது முதல் 35 வயது உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். எம்பிசி, பிசி, பிசிஏ முஸ்லீம் 18 வயது முதல் 32 வயது உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஃபார் அதர்ஸ் யூஆர் கேட்டகரி சார்ந்தவர்கள் 18 வயது முதல் 30 வயது உள்ளவர்கள் தாராளமாக இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நம்பர் 5 தேர்வு கட்டணம். பிசி, பிசிஎம், எம்பிசி மற்றும் டிசி அதர்ஸ் ஒவ்வொரு பதவிக்கு நீங்கள் 500 ரூபாய் விண்ணப்பிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு தேர்வு கட்டணம் கிடையாது. நம்பர் 6 தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு மற்றும் வாய்மொழி தேர்வின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கும் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். இந்த வீடியோவை பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோட PDF லிங்க் இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஆல் தி பெஸ்ட்.